ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் எம்எஸ்கே வில்லேஜ் ஐடியா டெக் சேனல். இப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட ஒரு ஃப்ரிட்ஜ் ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ் ரொம்ப கட்டுது. ஏன் தம்பி இவ்வளோ ஐஸ் கட்டுது அப்படிங்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தெர்மாசெட்டிக் சரியாக ஒர்க் ஆக மாட்டுக்கு. இப்போ நம்ம அந்த தெர்மாசெட்டிக்கை மாற்ற போகிறோம். எப்படிங்கிறத பாருங்கள். இந்த இருக்கா தான் தெர்மாசெட்டிக்கு. அது ஆன் ஆஃப் பண்ணாலுமே கூட்ட குறைக்கணும், குறைய மாட்டுக்கு, கூட மாட்டுக்கு. ஒரு ஏடியாக ஓடிக்கிட்டே இருக்குது, கட் ஆஃபே ஆக மாட்டுக்கு. அதனால் இப்போ நம்ம தெர்மாசெட்டிக்கை மாற்றி ஆகணும். இந்த இருக்குல்ல, அந்த தெர்மாசெட்டிக் நம்ம அதை கழட்ட போகிறோம். சாம்சங் 190 லிட்டர் ஃப்ரிட்ஜி, 5 ஸ்டாரு, நல்ல மாடல் தான் அது. இந்த கலத்தியாச்சு பார்த்தீங்களா, பாக்ஸை கலத்தியாச்சு. ஃப்ரீசர் பாக்ஸு. இந்த கவரை கலத்திட்டோம்னா அது சைடில் ஸ்க்ரூ இருக்கும், அதை கழத்திட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக கழட்டிடலாம். இதான் தெர்மாசெட்டிக். இதான் தெர்மாசெட்டிக். நம்ம இதை மாற்ற போகிறோம். இது ஒர்க் ஆக மாட்டேங்குது. இப்போ நம்ம புது தெர்மாசெட்டிக் சாம்சங் அதே பிராண்ட் வாங்கினோம், அதே மாடல் தெர்மாசெட்டிக் வாங்கிட்டோம். சாம்சங் இதை நம்ம இப்போ மாற்ற போகிறோம். தெர்மாசெட்டிக் இதை மாற்ற போகிறோம். இது பழைய சென்சார், இதை மாற்றிட்டோம். இப்போ புது சென்சார் இதில் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா மாட்டியாச்சு. இதை அதில் மாட்டி ஓடோடு செக் பண்ணி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.